ஓகேண்ணா. ஓகே பாஸ். ஓகே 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 ஓகே. ஒரு மீன் கறி வந்து மீன் விடுங்களா? இந்த மாதிரி எல்லாம் இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும். என்னடா கையால தள்ளுற? ஸ்டாண்டு கொடுத்தாலும் அவன் கையால் தர மாட்டான். நீ உடம்பு ஸ்டாண்டில் தள்ளுற, அவன் உடம்பு கையால் தரலாம். போயிடுது ஸ்டாண்டு போட்டு தள்ளுறான். என்ன ரவுண்ட் சைஸ் என்ன? தொண்டையில கை வச்சு சா வச்சுடா. டே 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 செல்வநாதரா செல்வநாதரா செல்வனா மஜா வீடியோ போட்டோ உனக்கு கேட்க நினைச்சேன். சொன்னீங்க ப்ரோ கேட்கலையா? நான் கேட்க நினைச்சேன் வந்துட்டேன். நான் கவி கையோ ஒரு டேய் நம்மளாம் கரெக்டாகண்ணா. அங்கிள் பாட்டை கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க. அங்கிள் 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 மாமா மாமா சொல்லுண்ணா. அப்படியே போட்டு சொல்லுண்ணா. சூப்பராக இருக்கும். இப்படிதான் போயிட்டு இருக்கேன். அப்படியே போ அவருக்கு என்ன வாங்கிட்டுங்களாம்ல. என்ன பண்றது பாடுறா. போன்ல கையை வச்சு அமுகுற எடுக்காடா சொல்றா. போயிடுறா டே. நான் போன்ல பாருண்ணா. கிளாரிட்டியா தெரியுதாண்ணா? அங்க ஒண்ணு வந்து அங்க ஒன்றும் வரல. அதோண்டி அதான் ஜாலியா இருக்கிறா போல. ஆமா நீ போன எங்க கோச்சு யாரு பொருள் எங்க கூட இல்ல நான் மச்சான் குண்டா கமல் கமல் பாத்தியா என்ன? நீ பார்க்கல என்ன காதுல கேட்டது. முட்டிட்டு எதுடா பாவுண்டா. கதையை விட்டு பாரு. சொல்லு அந்த வீடியோ எடுத்துட்டு பாரு. யார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவர் என்ன பேசுறாருன்னே தெரியல. நோக்கியா ரிங்டோன். ஓய் ஓகே கட் பண்ணுவோண்ணா. கட் பண்ணி நல்லது கட் பண்ணிங்க. அப்புறம் மீன் யார் வாங்க விடுறீங்களா? மீன் வீட்டில் கொடுத்துருங்க. நான் வாங்கினா நான் தலை நான் போடுறேன். எப்படி சொறி இதுக்கு மேலே இது குழம்பு கிடையாது. சக்கரை ஒவ்வொரு நேரம் வாங்க குழம்பு நல்லா இருக்கும். ஒரு நிமிஷம் தெரியல. பரவாயில்ல.
நேற்று நைட்டு பிளானை போட்டார் நினைக்கிறேன். நைட்டு 12 மணிக்கு கால் பண்ணுறேன். தெரில எத்தா தானே கவனமா இருக்கு. இல்ல வேணா ஒரு 10 நிமிஷம் பேசலாமே. சரி ஓகே. பைக் பத்திரம் ஓவராண்ணா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வீட்டில் போய் எடுத்துக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னொரு பைக் எடுத்துக்கலாம். பீஸ் உடஞ்சிடும். எல்லாத்தையும் எடுத்து இல்லை சூப்பராக மூஞ்சி பார்க்கறதுக்குனே வருவாங்க. போட்டுண்ணா அதுண்ணா கேர மாரி உள்ள வந்து பூந்து 100 கிலோ கேர மாரி இருந்துயா? 3 கிலோ கேர 2 கிலோ கேர தான் இருக்கு. அது நீ 1/2 கிலோ வெட்டினாலே எங்களுக்கு 100 கிலோ மாறினான். அந்த வீடியோ எடுக்கல, இந்த வீடியோ எடுக்கிறா அவர் விட்டாரா? அவன் அங்கே பேசிட்டு இருந்தான். இவன் வானாம் போய் அவன் போய் ஸ்டாண்டு தட்டுறா. வீடியோ தர ஓடுது. நீயா சொல்ற ஸ்டாண்டு தட்டுறானா? இல்லடா சொல்லு ஸ்டாண்டு தட்டுறா. அசிவா பேசுற தப்பு தானே. வண்டி சார் தண்ணியில் சென்சார் போயிடுச்சு, பேட்டரி போயிடுச்சு, ஓட்டும் போது தெரியலையா? 10 ரூபா வந்துடும் மொய். சைலன்சர் அடிப்பட்டு சொல்லிட்டு ஓட்டையாக்கு சொல்லிட்டு போய் தடுத்தான். ஓட்டே இல்லை, ஆடு வேஸ்ட் ஆகும் சைலன்சர். போய் புதுவேல் போய் புது சைலன்சர் வராங்க. இதுக்காக புல்லட்டுக்கா? புல்லட்டு இதை போட்டு அங்கே தான் போகணும். புதுப்பேட்டை ஆமாம், நிறைய வெரைட்டி இருக்குண்ணா. ஓன் சைலன்சர் இருக்குது, வீட்டில் இருக்கு. அதை போட்டால் நம்ம ரோட்டில் ஓட்டினா ஒரு மாதிரி இருக்குது. யாரும் நம்மளை பார்க்க மாட்டாங்க. ஆமாம், பீட்டு போட்டால் தான் தரமாக பார்க்கறது. வச்சாங்க வாங்க பார்க்குறோம் சூப்பர்ண்ணா. நல்லா வந்துடும். இதுலேயே ஒரு 2 முருகுனா எல்லாரும் பார்த்துருப்போம். கையோட செலவு பண்ணிடலாமா? பண்ணிடலாமா? போயிடலாமா? பணம் இல்லையே, இல்லை ஆசையாக இது சிம்சனில் எந்த மாதிரி புதுசு தானே? புதுசு இருக்குது, செகண்ட் ஹேண்டில் இருக்குது. கம்மி ப்ரைஸ் தான் அங்கெல்லாம். சிம்சன் இருக்குல்ல, காசு இல்லையா? அப்போ சிம்சன் ஹாஸ்பிட்டலில் ஒரு கிட்னி விற்றுட்டு அப்படி இந்த இருந்தால் விற்றுக்கோ. கேட்டுக்கோ. நான் கேட்டு வைக்கலான்னு பார்த்தா நீ கேட்குற. அவருக்கு தான் கால் பண்ணணும் ஃபோனுக்கு. ஓகே தலை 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 ஒன்றும் இல்லைண்ணா, எதுவுமே சொல்ல மாட்டேண்ணா. யார் வேணாலும் எடுக்கலாம், எல்லாம் பிரச்சனையே இல்லை. நல்லா காசிமேடு இருந்தால் பொதுண்ணா, பொது யார் வேணாலும் எடுக்கலாம். யார் வேணாலும் எடுக்கலாம். போன வாரத்துக்கு முன்னாடி ஒரு இது யார் வேணா என்ன வேணா பண்ணலாம். அதான் போன வாரம் ஒருத்தர் முன்னாடி கவி தீபகளாக இருந்தாங்க. ஆள் காணுமே. யார் வேணா எடுக்கலாம். ஏதாவது கொஞ்ச நாள் முன்னாடி உங்க மச்சானா அவருக்கு வேலை அவர் சேனல் வச்சுக்கிறாரு. அவன் சொல்லிட்டான் சொன்னா வர சொல்லிருந்தேன். அதுக்கப்புறம் வர அவர் பிஸியாக மார்க்கெட்டு பிஸி. கமலண்ணா இன்னொரு படம் நடிக்கிறார். மக்களுக்காக நான்